SBO டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நிறுவனத்தில் பார்ட் டைம் ஜாப்பில் பணிபுரிய தங்கள் பெயர் மற்றும் கல்வி தகுதியை 9994104160 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் அனுப்பி முழு தகவலையும் பெறுங்கள். ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். கண்டென்ட் போஸ்ட் அண்ட் கண்டென்ட் பப்ளிஷிங் மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். ஒர்க் ட்ரைனிங் சப்போர்ட், குரூப் கம்யூனிகேஷன் சப்போர்ட், ஆல் லாங்குவேஜ் கஸ்டமர் லைவ் சாட் சப்போர்ட், முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி ஸ்கூல் ஆஃப் பிசினஸ் ஆர்கனைசேஷன் பிரைவேட் லிமிடெட். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா டுடே சேலஞ்சில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரீசெண்டாக பெஞ்ச மழையில் வண்டி சேரும் சகதியமாக பயங்கர அழுக்காயிடுச்சு. சரி, வண்டியை நீட்டாக ஒரு வாஷ் பண்ணி குளிப்பாட்டிடலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி சேலஞ்ச். காலையில் எந்திரிச்ச உடனே சூரியனுக்கு ஒரு நமஸ்காரம் போட்டு கீழே பார்த்தா, சடனை பார்த்தா வண்டி, டே என்னடா பெஞ்ச மலையில் என்னை கவனிக்காமல் விட்டுட்டியே அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்குற மாதிரி இருந்தது. பார்த்தா தான் தெரியுது வண்டி அவ்வளவு சேரும் மண்ணுமா இருக்குது. சரி, ஓகே, சீக்கிரம் போயிட்டு ஒரு வாஷ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வண்டியை வெளியே இறக்கியாச்சு. இதோ ரோட்டில் ஒரு ஓரமாக நிப்பாட்டியாச்சு. அடுத்து ஷாம்புலாம் போட்டு தண்ணி ரெடியாக இருக்குது. சூப்பராக இருக்குது தண்ணி கொண்டாச்சு. ஃபஸ்ட்டு வண்டிக்கு மேல் டாப்பில் இப்படி ஒரு தொளி, அப்படி ஒரு தொளி, அப்படியே தொளிச்சு லைட்டாக ஒரு குளிப்பாட்டிடுறோம். ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டில் எல்லா பக்கமும் லைட் அப்படி தொளிச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறமா தான் ஃபுல்லாக வாஷ் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னு பார்க்கும்போது ஹேண்ட்பார்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு ஸ்டார்டிங்கில் ஹேண்ட்பார், மிரரு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்குள்ளெலாம் வச்சு வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான் போலுக்கு. ஹேண்ட்பார் செஷன் போல்ட்டுக்குலாம் துணி போகலை. ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவு லைட்டாக வாஷ் பண்ணியாச்சு. எடுத்த உடனே நம்ம சேறு சகதியமாக இருக்க தொடச்சாச்சு அப்படின்னா துணியில் ரொம்ப மண் ஒட்டிக்கும், அப்புறம் பெயிண்ட்டு ஸ்க்ராட்ச் ஆகும். அதனால் ஃபைபர் பாடி ஃபுல்லாக ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு டேங்கில் இருந்து ஆரம்பித்து லெஃப்ட் சைடு ஒரு போர்ஷனை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலான்ட்டு ஃபைபர் பாடி மட்டும் பண்ணுறோம். லெஃப்ட் சைடு முடிச்சு ஃப்ரண்ட் டூமுக்கு வந்தாச்சு. ஹெட்லைட் மகாலாம் முடிச்சுட்டு அடுத்ததாக ரைட் சைடையும் விடக்கூடாதுல்ல, ரைட் சைடையும் வச்சு ஃபஸ்ட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஃபைபர் பாடி ஃபுல்லாக முடிச்சிடலான்ட்டு எல்லாத்தையும் முடித்தாச்சு. ஓகே, இப்போ மெட்டல் போர்ஷன் வரலாம். பம்பரு, இன்ஜின் பாட்டம்லாம் ஏகப்பட்ட மண். தேய்ச்சி கைதான் வலிக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் தேய்ச்சி பார்ப்போம். அடுத்த போர்ஷன் இருக்கிறதுலே அபாயகரமான போர்ஷன் மாதிரி இருக்குது. ஊரில் பெஞ்ச மொத்த மழையும் நம்ம பேக் வீலு, செயின் கவர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட மண். இதை தேக்கைகளை போதும் நான் நினைக்கிறேன்.
ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. செயின் கவர் முடிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஒரு வழியாக செயின் கவர் போர்ஷனை முடித்தாச்சு. அடுத்து லெஃப்ட் சைடு விட்டால் போதுமா, ரைட் சைடு முன்னுள்ள நம்ம சைலன்சரு. ஓரளவு மெட்டல்ஸ் எல்லாம் மட்டும் நினைக்கிறேன். அடுத்து முக்கியமான போர்ஷன் வீல் இருக்குது. இப்போ தான் ஓரளவு ஃபினிஷிங் பாயிண்ட் வரப்போகிறோம்னு நினைக்கிறேன். வீலை முடிச்சாச்சுன்னா டோட்டலாக முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் வீலை பார்ப்போம். ஓகே, முடிக்க போகிறோம். பேக் வீலையும் பண்ணியாச்சு. ஓகே, எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வண்டி சேரும் சகதியமாக இருந்த வண்டியை இன்றைக்கி சேலஞ்சில் ஓரளவு க்ளீனாக பண்ணிட்டோன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.